Hi guys, welcome to our channel Travel Sphere. இன்றைக்கி நம்ம வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா ஏர்பஸ் A321 நியூ இன்ஜின் அதை பற்றி தான். என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய டெக்னீஷியன்ஸ், இன்ஜினியர்ஸ், ஃப்ளீட் இன்ஜினியர்ஸ் எல்லாருமே வந்து அதை ஓப்பன் பண்ணி அதில் என்ன ஃபால்ட் இருக்குன்றதை பார்க்குறாங்க. ஓகேங்களா, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஓகேங்களா, அந்த ஆரஞ்சு கலரில் ஒருத்தர் ஏதோ பம்ப் பண்ணிகிட்டு இருக்காரு பார்த்தீங்களா, அதுதான் ஹைட்ராலிக் ஜாக்குன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து லேபர் தான், இன்ஜினியர் ஹெல்ப்பர்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. அவர் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, அந்த ஏரோப்ளேனோட சைடில் இருக்க ஃபெண்டாஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணுறாரு. ஜாக் பண்ணி தான் ஓப்பன் பண்ண முடியும். ரைட் சைடு இருக்கிறத ரைட் சைடில் பைப் கனெக்ட் பண்ணி ஜாக் ஓப்பன் பண்ணுவாங்க. லெஃப்ட் சைடில் இருக்கிறத லெஃப்ட் சைட் பைப்பில் கனெக்ட் பண்ணி ஜாக் ஓப்பன் பண்ணுவாங்க. இப்படி தான் அந்த என்ஜினோட ஃபெண்டாஸ் ரெண்டு சைட்லேயுமே ஓப்பன் பண்ணி உள்ளே ஒர்க் பண்ண முடியும். வாங்க நம்ம என்ஜினை வந்து க்ளோஸ்அப் வியூவில் போய் பார்க்கலாம். உள்ளே போய்ட்டு உங்களுக்கு ஃபுல்லான எல்லாத்தையும் காட்டுறேன். அங்கே பாருங்கள், அவர் ஜாக் பண்ணுறது கிளியராக தெரியும். இதுதாங்க ஏர்க்ராஃப்ட் A321 நியூ இன்ஜின். உள்ளே இப்படி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. இதில் ஆரஞ்சு கலர் ஜாக்கெட் போட்டுருக்காரு பார்த்தீங்கன்னா, அவர் தான் இந்த இதோட ஃப்ளீட் இன்ஜினியர், இந்த ப்ராஜெக்டோட ஃப்ளீட் இன்ஜினியர் அவர் தான். நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வேறு என்ன வேணுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக அதை வச்சு வீடியோ கண்டிப்பாக போடுறோம்.